ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர நிறைய தமாஷ் பண்ணுவார்னு அணுக்க தொண்டர்களுக்கு தெரியும் அதே சமயத்தில் மற்றவா தமாஷ் பண்ணினாலும் பெரியவா மனப்பூர்வமா ரசிச்சு சிரிப்பார் ஒரு நாள் பெரியவா ஸ்நானம் பண்றதுக்காக ஒரு பலக மேல உட்காந்துருந்தார் அப்போது அப்போ ஒரு பள்ளி மேற்கூரையிலேருந்து அவர் தலை மேல விழுந்துடுத்து பெரியவா சட்டுன்னு காஷாய துணியால தலையை மூடிண்டார் உடனே ஒரு சுவாமிகள் சித்தி போறார் அப்புறம் செய்ய வேண்டிய ஏற்பாடுகளை செய்யுங்கோ தொண்டர்கள் அப்பெல்லாம் ஸ்ரீமடத்துல நாலஞ்சு சன்னியாசிகள் இருப்பா அதுல எந்த சுவாமிகள் சித்தி அடைய போறார் இத மகா பெரிவா முன்கூட்டியே ஏன் சொல்றார் ஒரு துறவி உடம்ப விட்டா என்னென்ன செய்யணுங்கிறது தொண்டர்களுக்கு தெரிஞ்ச விஷயம்தானே எல்லாரும் புரியாம குழம்பினா உடனே மெதுவா சிரிச்சுண்டே தன்னோட தலைமேல போட்டு இருந்த துணியை பெரியவா லாவகமா எடுத்தார் தலையில இருந்த பல்லி பயத்துனாலையோ என்னமோ அசைவே இல்லாம கிடந்தது பெரியவா தலையை குனிஞ்சு மெதுவா ஆட்டினதும் அது கீழே விழுந்து ஓட்டமா ஓடிடுத்து ஒரு பஞ்சாங்கத்துல பல்லி தலையில விழுந்தா மரணம்னு போட்டிருக்கு இன்னொரு பஞ்சாங்கத்துல கலகம்னு போட்டிருக்கு பெரியவா முதல் பஞ்சாங்கப்படி தனக்கு மரணம் சம்பவிக்கும்னு விளையாட்டா சொன்னார் ஒரு தொண்டர் சொன்னார் பல்லி தலை மரணம்னு எழுதியிருக்கே தவிர யாருக்கு மரணம்னு பல்லிக்கு தான் மரணம் இந்த பல்லிக்கு பெரியவா சம்பந்தம் ஏற்பட்டதுனால மோட்சம்தான் கிடைக்கும்னார் யுக்தி பூர்வமான இந்த வார்த்தையை கேட்டதும் மகா பெரியவா சிரிச்சிட்டார் இன்னொரு தொண்டர் சொன்னார் காஞ்சிபுரத்தில் பல்லி தோஷமே கிடையாதுன்னு ஒரு பேச்சு உண்டு வரதராஜ சுவாமி கோவிலில் பல்லியை தரிசனம் பண்றதுக்காக பணம் கொடுத்து டிக்கெட் வாங்கி எல்லாரும் கலகம் இதெல்லாம் இந்த இடத்துல பொருந்தாதுன்னார் இந்த தத்துவம் உண்மையோ பொய்யோ ஆனா ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்ததுனால எல்லாரும் சிரிச்சா ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம் மகாபெரிவா அருள்வாக்கு வாக்கு செயலை பொறுத்த விஷயம் இல்ல செயலாற்றுபவரோட பொறுத்த விஷயம் நல்ல இருந்தாலும் நோக்கம் தவறானதா இருந்தா கணக்கில் தான் சேரும் எந்த வீட்ல யார் இறக்கிற தருவாயில இருந்தாலும் யாரும் கூப்பிடாமையே அங்க போய் ஆயிரத்தி எட்டு தடவை ராமநாம சொல்லிட்டு வரணும் அந்த ஆத்மா முக்தி அடைஞ்சிடும் இது ஜீவாத்ம கைங்கரியம் ശ്രീ മഹാപ്രീവ തിരുവടികളെ ശരണം ഹരഹര ശങ്കര ജയ് ജയ ശങ്കര കാഞ്ചി ശങ്കര കാമകോട്ടി ശങ്കര